வணக்கம். நமது மீடியாவின் செய்திகளுக்காக நான் மதுசினி. காஷ்மீர் தொடர்பாக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியாது என தெரிவித்துள்ளார் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான். காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி என இந்திய அரசு கூறிக்கொண்டிருக்கும் வரையில் அது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவது எந்த அர்த்தமும் கிடையாது என அவர் கூறியுள்ளார். இந்தியா எப்போது காஷ்மீரை ஒரு சுயாதீன பிரதேசமாக அறிவிக்கின்றதோ அப்போது அந்த சுயாதீன பிரதேசம் இந்தியாவுக்கு சொந்தமானதா அல்லது பாகிஸ்தானுக்கு சொந்தமானதா என பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். அதுவரை பேச்சுவார்த்தைகளை நடத்துவதில் எந்த பலனும் ஏற்பட போவதில்லை என்றும் கூறியுள்ளார் பிரதமர் இம்ரான் கான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள உறவு சுலபமாக சீர் செய்யப்பட முடியாத உறவு என அவர் தெரிவித்தார். அது பற்றி மேலும் தெரிவித்த அவர், பாகிஸ்தான் உலகில் எந்தவொரு நாட்டுடனும் விரோத உறவுகளை கொண்ட நாடு அல்ல. ஒரே ஒரு விதிவிலக்கு இந்தியாதான். உலகளவில் இந்தியா பாகிஸ்தானை பற்றி தவறான பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்து வரும் நிலையில் இந்தியாவுடன் பாகிஸ்தானின் உறவு விரோத உறவாகத்தான் இருக்கும். அதை இந்தியா உணர்ந்து கொண்டு பாகிஸ்தான் பற்றிய தவறான பிரச்சாரங்களை உலகளவில் செய்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார் அவர். இந்தியா தொடர்பான கருத்துக்களை பாகிஸ்தானும் உலகளவில் தொடர்ந்து தெரிவிக்கின்றது என்ற கேள்வி அவரிடம் கேட்கப்பட்ட போது, இந்தியா தவறான தகவல்களை உலகளவில் கூறும்போது சரியான விஷயங்களை நாமும் வெளிப்படையாக கூற வேண்டியுள்ளது. இந்தியா உம்மை பற்றி எதுவும் பேசாமல் இருந்தால் நாமும் உலக அரங்குகளில் இந்தியா பற்றி எதுவும் கூற வேண்டிய அவசியம் ஏற்படாது எனவும் தெரிவித்துள்ளார் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான்.